Hello friends, welcome to Smart Birds. நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து என்ன பார்த்தோம், நம்ம லாஸ்ட் ஃப்ரைடே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, நம்ம காலனி ப்ரீடிங்கோட அப்டேட், எக் அப்டேட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருந்தோம். எந்தெந்த பண்ணையில் எப்படி எக் வச்சிருக்கு, நம்ம என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம், நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். ஒவ்வொரு பேராக வந்து நம்ம ஒவ்வொரு பார்ட்டாக செலக்ட் பண்ணி வந்து பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வீடியோவில் நம்ம அடுத்து என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நம்மளோட பட்ஜீஸ் காலனி செட்டப்பு. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து இந்த காலனி செட்டப் நல்லாவே தெரியும். ஏன்னா அடிக்கடி நான் இதான் காட்டிகிட்ருப்பேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க, இதுதான் வந்து நம்மளோட காலனி செட்டப்பு. இந்த ப்ரீடிங் இதில் தான் நம்ம வந்து ரொம்ப நாள் கழிச்சு ப்ரீடிங் போட ஆரம்பிச்சிருக்கோம். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன, ரொம்ப நாள் முன்னாடி ஒரு பேர்டு வந்து சிக்காக இருந்துச்சு, ஒரு எல்லோ கலர் பேர்டு. இந்த பேர்டை வந்து நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்காக எடுத்திருந்தோம். இப்போ வந்து ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு நல்லா செம்ம க்யூர் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம காலனியில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, டோட்டலாக வந்து 6 மேல் பேர்டு இருக்குது, 4 ஃபீமேல் பேர்டு தான் இருக்குது. ஸோ என்ன ஆச்சு அப்படின்னா, மேல் பேர்டு வந்து கொஞ்சம் சண்டை போட ஆரம்பிச்சிருச்சு. அதாவது ஒரு 2 மேல் ஃப்ரீயாக இருக்கனால வந்து ஏற்கனவே பேராக இருக்கும்ல, அது கூட போய் கொஞ்சம் ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, இப்போ இந்த பேர்டு வந்து நல்லா ரெக்கவர் ஆகிடுச்சு. ஸோ இதை நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓகேன்னு சொல்லிட்டு இன்னொரு சண்டை போடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கெஸ் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஃபைட்டிங் கம்மியாயிரும்னு நினைக்கிறேன் இந்த பேர்டை இன்ட்ரோடியூஸ் பண்ணால். இது வந்து ஆக்சுவலாக ரொம்ப ப்ராப்ளமாக இருந்துச்சு ரைனி சீசனில். நம்ம இதை எடுத்து நல்லாவே ரெக்கவர் பண்ணிட்டோம். இதுக்கு நம்ம ரெக்கவர் பண்ணதுக்கு என்னென்ன யூஸ் பண்ணோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா, அதுக்கு நான் தனி வீடியோவை எடுத்து போகிறேன். ஆக்சுவலாக நான் இதுக்கு எடுக்க முடியாது, வேறு பேர்டு சிக்காகும்போது எடுத்து போகிறேன். இப்போ வந்து நம்ம அந்த கேஜுக்குள்ளே வந்து விட்டுட்டோம். நம்ம விட்டதுமே வந்து எப்பயுமே அவ்வளோதான், நம்மளோட எல்லா மேல் பேர்ட்ஸுமே வந்து ரொம்ப அட்ராக்ட் ஆகிரும். ஸோ வந்து லவ் பேர்ட்ஸில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு இந்த மாதிரி கேஜுக்குள்ளே வச்சு நம்ம எந்த பேர்டு இந்த மாதிரி நம்ம பண்ணாலும் இருக்கிற எல்லா பேர்டுமே வந்து இந்த கேஜ் ஓப்பன் பண்ணி இதை எப்படியா வெளியே எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணோம். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், இது எல்லா வீட்லேயும் எல்லா பேர்டுமே பண்ணோம். நம்ம இந்த மாதிரி உள்ள இப்போ ஒரு குரூப் ஃபீடிங் விட்டுருக்கோம், இதில் ஒரு கேஜை நம்ம ரெடி பண்ணி அந்த கேஜில் ஒரு பேர்டு வர்றோம் அப்படின்னா, இருக்கிற எல்லா பேர்டும் பானைக்குள்ளே இருக்கிறது இல்லாதுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இறங்கி வந்துடும். முக்கியமாக இப்போ நீங்கள் ஃபீமேல் பேர்டு வச்சிங்கன்னா மேல் பேர்டு எல்லாமே இறங்கி வந்துடும். அட் அ டயத்தில் எல்லா பேர்டையுமே வந்து நம்ம இதில் சேர்த்து பார்க்கலாம். அவ்வளோ பாசக்கார பயலுடைய வந்துடுவாங்க. இந்த பேர்டை எப்படியாவது காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முயற்சி பண்ணுவோம். அதாவது நம்ம பார்த்தா எல்லா பேர்டுமே வந்து அட் அ டயத்தில் இறங்கும்போது பார்க்கவே செம்மையாக இருக்கும். நமக்கு இப்போ சேல்ஸ் பண்ணுறோம் சொல்லி உள்ள பேர்டை பிடிக்கிறோம் அப்படின்னா, பேர்டை பிடிச்சி இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா, எல்லா பேர்டுமே வந்து அதை கேஜ் ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணும்போது நமக்கு சேல்ஸ் பண்ணுற மூடே போயிடும். சரி எதுக்கு தேவையில்லாமல் அப்படின்ற ஃபீலுக்கு எல்லா பேர்டுமே இறங்கி நல்லாவே வந்து இது பண்ணுவோம். எனக்கு இந்த லவ் பேர்ட்ஸ்லேயே பிடிச்ச ஒன்று வந்து இந்த ஒன்று தான். ஏன்னா மற்றது கூட அப்படி இருக்காது. லவ் பேர்ட் ஃபின்ச்சஸ்லாம் கூட ஒன்றுமே செய்யாது. ஆனால் லவ் பேர்ட்ஸ் வந்து ரொம்பவே வந்து ரொம்ப அதோட பேருக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே வந்து லவபிள் பேர்டு. அதனால தான் எனக்கு லவ் பேர்ட்ஸ் வந்து ரொம்பவே பிடிக்கும். எல்லா பேர்டுக்கும் வந்து இந்த கேரக்டர் இருக்குமோ தெரில, ஆனால் அந்த லவ் பேர்டுக்கு மட்டும் எனக்கு தெரிஞ்சு இந்த கேரக்டர் இருக்குது. ஸோ வந்து இப்போ இந்த பேர்டை நான் ஓப்பன் பண்ணுறேன். அது பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக மாறிடுச்சுன்ட்டு. ரொம்பவே நான் எதிர்பார்க்க அவ்வளோ ஹெல்த்தியாக மாறிடுச்சு. விட்டதுமே சல்லுன்னு பயங்கரமாக பறந்து போகிற அளவுக்கு நல்லா ஹெல்த்தி ஆகிடுச்சு. நான் லாஸ்ட்டாக பார்க்கும்போது ஒரு மூலையிலேருந்து எடுத்தேன் இந்த பேர்டை. இப்போ நல்லா ஹெல்த்தி ஆகிடுச்சு பேர்டு, எந்த பிரச்சனையுமே இல்லாமல் சூப்பராக மாறிடுச்சு. இப்போ ஆக்சுவலாக இதோட இந்த பேர்டோட ஹஸ்பண்டு இந்த இருக்குல்ல, இதுதான் வந்து இதோட பேர். இந்த ப்ளூ கலர், ஸ்கை ப்ளூ கலர் இருக்குல்ல, இதுதான் வந்து ஆக்சுவலாக இது உண்மையான பேர். இப்போ நம்ம புதுசாக அதாவது ரொம்ப நாள் கழிச்சு இந்த பேர்டை இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கனால எல்லா பேர்டுமே கொஞ்சம் வந்து அட்ராக்ட் ஆகிருக்கனால ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நிற்கிது. ஆனால் வந்து நான் காட்டின இல்லை ஸ்கை ப்ளூ கலரு, அதுதான் அதோட ஒரிஜினல் பேர். இது கண்டிப்பாக அது கூட போய் சேர்ந்துடும். ஏன்னா இங்கே இருக்க எல்லாமே வந்து ஓரளவு பேரில் தான் இருக்குது. இந்த ஸ்கை ப்ளூ மட்டும் தான் இப்போதைக்கு தனியாக இருக்குது. ஸோ வந்து கொஞ்சம் முன்ன கூட இருந்தாலும் கடைசியில் போய் ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போதைக்கு நம்ம 2 பார்ட்டு சும்மா தான் இருக்குது. ஸோ வந்து பிரச்சனை இருக்காது, கரெக்டாக போயிட்டு அக்சஸ் பண்ணிடும்னு நினைக்கிறேன். எனக்கு இதில் என்ன ஒரே பிரச்சனையாக இருக்குன்னா, பேர்டை இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு நான் சும்மா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு சிக்கு பொறிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த சவுண்ட் கேட்குது. ஸோ இது அந்த பானையில் போய் எந்த டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சப்போஸ் டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னா நான் காலையில் பார்த்துட்டேன் அப்படின்னா அந்த பேர்டை நான் மறுபடியும் ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நமக்கு சிக்கு பொறிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சவுண்ட் வந்து கொஞ்சம் கேட்டுச்சு எனக்கு. ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளோட அடுத்த வீடியோ வந்து ஃப்ரைடே வரும். ஆக்சுவலாக நம்ம டியூஸ்டே, ஃப்ரைடே இந்த 2 வீடியோ வந்து நம்ம கரெக்டாக வீடியோ போடுறோம். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை.